வணக்கம் அன்புறவர்களுக்கு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நெல் அறுவடை தான் செய்ய போகிறோம் காணிக்கு கஷ்டப்பட்டு அந்த வீடியோ எடுக்கிறேன். நானும் வேலை செய்யணும் அதில். இப்போ நான் ஒன்றும் செய்யலாது. இப்போ சில வீடியோ தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் விவசாயம் சம்மந்தமான இலங்கையில் நாங்கள் எப்படி விவசாயம் செய்கிறோம், என்ன மாதிரி அறுவடை செய்கிறோம்ன்றதை ஃபுல்லாகவே நான் வீடியோ எடுத்து இதில் போட்டு கொண்டுக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவில் தாங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். யூடியூப்பில் போடுற வரையே அது இப்போ நாங்கள் செய்கிறதெல்லாம் அப்படி யூடியூப்பில் போட்டு விட்டா வாழ்க்கை ஃபுல்லாக கிடக்கும். நாங்கள் செத்தாலும் கிடக்கும். கிடந்த என்ன பிடிச்சது பார்ப்பாங்க தானே. யார் பார்க்குறது? எல்லாரும் பார்த்து இல்லை உங்களையும் போட்டு விடுவோம். ஏண்டா அவ்வளோ நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு மணி ஆகிட்டு குடு சாப்பாடு.
படிக்குது திருப்பி மழை வருது